ஹாய் ஆஸ் அ நியூ மாமா என்னோட மார்னிங் ரொட்டீன் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர் வெந்தய தண்ணி குடிச்சிட்டு பாப்பாக்கும் ஃபீட் பண்ணி தூங்க வச்சிட்டேன். பாப்பாவோட திங்ஸ் வச்சுருக்க டேபிள் வந்து ரொம்ப கிளம்ஸியாக இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து எதுவுமே எடுத்து வைக்கல. ஸோ ஒவ்வொரு திங்ஸ் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அதை எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சேன். வச்சதுக்கப்புறம் நானும் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு பாப்பாவுக்கு கொஞ்சம் கோல்ட் அண்ட் ஃபீவர் இருந்துச்சு. அதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி தான் கிளம்பியிருந்தோம். டாக்டர்ஸும் பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சிரப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டர் காஃப் வந்தால் வீட்டிலே என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.